Hello friends, in Premier's cooking நம்ம பார்க்க போறது கேரட் குழி பணியாரம் நம்ம பார்க்க போறோங்க. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்டாவோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஈவினிங் டின்னருக்குமே நம்ம இத ரெடி பண்ணிக்கலாம். செய்யக்கூடிய பொருட்கள் நேரம் குறைவு. வாங்க கிச்சனுக்கு. pan நல்லா சூடாயிடுச்சுங்க. இங்க ஒரு 2 டேபிள்ஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. ஒரு 1 டேபிள்ஸ்பூன் போல கடுகு உளுந்து, 1 டேபிள்ஸ்பூன் போல கடலை பருப்பு, கடுகு உளுந்தும் பொரிஞ்சதுமே ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் பொடிசா கட் பண்ணது, வெங்காயம் ரொம்ப நேரம் நம்ம வதக்க வேண்டாம், கிரன்ச்சியாக இருந்தால் நல்லா இருக்கும். ஒரு 1 to 2 minutes வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இங்கே 2 கேரட்டை துருவி எடுத்து வச்சுருக்கேன், தோல் சீவி. கேரட் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. நம்ம தோசை மாவில் உப்பு இருக்கும், ஸோ கொஞ்சமாக இதை 1/4 டீஸ்பூன் போல அளவுக்கு ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் பக்கம் இந்த கேரட்டை வதக்கி கொடுத்தாவே போதும். ரெடி ஆயிடுச்சு. கேஸ் அமர்த்திக்கலாங்க. நான் இதை இங்கே இட்லி மாவில் சேர்த்துக்கிறேங்க. ஸோ டெய்லி நம்மளுக்கு இட்லி செய்து கொடுக்குறவங்க பசங்களுக்கு போர் அடிக்கும். இது போல் இட்லி மாவில் பீட்ரூட்டோ கேரட்டோ கொஞ்சமாக இது போல் துருவி போட்டு நம்ம வதக்கி சேர்த்தோன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், பசங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. அடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. மறுபடியும் நம்மளுக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இல்லை பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்தது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இது சின்னதாக தேங்காய் சட்னி இல்லை எந்த சைட் டிஷ்மே எல்லாமே வெறுமனே சாப்பிட சூப்பராக இருக்கும். பசங்க விரும்பினாங்கன்னா கெச்சப் கூட நம்ம கொடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கு. இப்போ நம்ம பணியாரக்கல்லை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. குழி பணியாரத்தில் முக்கால்வாசி ஊற்றிக்கலாம். லிட் போட்டு ஒரு 2 minutes பக்கம், ஒரு 2 நிமிஷம் பக்கம் ஆயிருக்குங்க. இது போல் நம்மளுக்கு மேலே மாவாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்ல குண்டு குண்டாக ஃப்ளஃபியாக வரும். மேலே மாவு இருக்கிறப்ப கீழே நம்மளுக்கு சூப்பராக வெந்திருக்கும். இல்லை நம்மளுக்கு என்ன ஆகணும், ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில மாவு இருக்கிறப்பவே இந்த மாதிரி திருப்பி விட்டுடணும். திருப்பி போட்டு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. திருப்பி போட்ட அப்புறம் நம்ம மூடி போட வேண்டாம். நம்மளோட குண்டு குண்டு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்குன்னு. டேஸ்டியான ரொம்பவே ஹெல்த்தியான நம்மளோட கேரட் குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரம்யாஸ் குக்கிங் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.